வெல்கம் டு டிராக்டர் வீல்ஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு டிராக்டரோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். நம்ம டிராக்டர் வீல் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பேர் சேல்ஸ் ஆன வீடியோ டிராக்டர்ஸு கால் பண்ணி சேல்ஸ் ஆகிட்டா, ஐயோ ப்ரோ நான் வாங்கியிருக்கலாமே கம்மியான விலை அப்படின்னு நிறையா பேர் வருத்தப்படுறாங்க. அதுக்கு காரணம் நீங்கள் வீடியோவை பார்க்குறது மட்டும் விட்டுறீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. ஒரு 4 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு டிராக்டர் காமிக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு டிராக்டர் சேல்ஸ் ஆகிடும். நீங்கள் நல்ல விலைக்கு டிராக்டரை வாங்க முடியாது. அதனால தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணின்னு நம்ம எல்லா வீடியோவிலும் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம்.